விரல் சொடுக்குவது, நெட்டி முறிப்பது அல்லது கிராக்கிங் யோர் நக்கிள்ஸ் என்று சொல்வார்கள். இதை உங்களில் கூட பலர் ஒரு வழக்கமாக கொண்டிருப்பீர்கள். அப்படி விரல்களை சொடுக்கும் போது ஏதோ எலும்புகள் எல்லாமே முறிவது போல் ஒரு சத்தம் வரும். அது சரிதானே? ஆனால் இந்த விரல் சொடுக்குவதற்கு பின்னால் இருக்கும் மர்மம் என்ன? குறிப்பாக அந்த சத்தம் ஏன் வருகிறது என்று எப்பொழுதாவது யோசித்து பார்த்துருக்கீங்களா? இல்லையா? அப்படி என்றால் இன்றைய SciNirosh Show நீங்கள் கண்டிப்பாக பார்க்கத்தான் வேணும். வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் இன்றைய SciNirosh Showக்கு அன்புடன் வரவேற்கின்றேன். சரி, விஷயத்துக்கு வருவோம். விரல் சொடுக்குவதென்றால் என்ன? ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விரலையும் இழுத்து சொடுக்குவார்கள். வேறு சிலர் கையை மூடி அல்லது 5 விரல்களையும் பின்னோக்கி வளைத்து எல்லாம் ஏதோ விதமான அக்ரோபாட்டிக்ஸ் பண்ணி சொடுக்குவது எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. அப்படி சொடுக்கினால்தான் அவர்களுக்கு ஒரு விதமான நிம்மதி அல்லது சுகம் கிடைப்பது போல் கூறுகின்றார்கள். 25 - 54% மக்கள், அதிலும் குறிப்பாக பெண்களை விட ஆண்கள் தான் அதிகமாக விரல்களை சொடுக்கின்றார்கள். ஆனால் அந்த விரல்களை சொடுக்கும் போது வரும் அந்த சத்தம் இருக்குது, அது மட்டும் எவ்வாறு வருகிறது? இதற்குரிய காரணத்தை கண்டுபிடிக்க 1947 ஆண்டிலேயே தொடங்கிவிட்டார்கள். அன்றிலிருந்து பல்வேறு ஆராய்ச்சி குழுவினர்கள் வெவ்வேறு காரணங்களை முன்வைத்தார்கள். ஆனால் இந்த காரணங்களில் எது சரியான காரணம் என்பதை ஒருவராலுமே சொல்ல முடியவில்லை. எனவே இந்த மர்மத்துக்கு பின்னால் இருக்கும் உண்மையை கண்டே பிடிக்க வேண்டும் என்று நினைத்து ஒரு புதிய முயற்சியை ஆரம்பித்தார்கள். புல் மை ஃபிங்கர் ஸ்டடி என்ற பெயரில் யூனிவர்சிட்டி ஆஃப் அல்பர்டாவில் ஒரு புதிய எக்ஸ்பெரிமெண்ட் ஒன்றை செய்தார்கள். அது எப்படி என்றால், ஒரு நபரை விரல் சொடுக்க சொல்லிவிட்டு அவர் சொடுக்குவதை MRI என்று அழைக்கப்படும் மேக்னெட்டிக் ரெசனன்ஸ் இமேஜிங் ஊடாக, அதாவது காந்த அதிர்வு அலை வரைவு முறை ஊடாக அந்த சம்பவத்தை அவதானித்தார்கள். அப்பொழுதுதான் அந்த ஆராய்ச்சியாளர்களுக்கு உண்மையே தெரிய வந்தது. நமது மூட்டுகளுக்கிடையே சினோவியல் ஃப்ளூயிட் என்று அழைக்கப்படும் ஒரு நீர்மம் உள்ளது. நாங்கள் விரல் சொடுக்கும் போது நமது மூட்டு இணைப்புகளுக்கு இடையே 2,3 - 4.5 மில்லிமீட்டர் வரை ஒரு இடைவெளி ஏற்படுகின்றது. இந்த இடைவெளிக்குள் உடனடியாக அந்த நீர்மம், அந்த சினோவியல் ஃப்ளூயிட் போக முடியாத காரணத்தால் ஒரு சிறிய வெற்றிடம், அதாவது ஒரு வேக்யூம் ஏற்படுகின்றது. எப்பொழுதெல்லாம் இந்த வெற்றிடம் ஏற்படுகின்றதோ அப்பொழுது இந்த சத்தம் கேட்கிறது. இதுதான் இந்த விஷயத்துக்கு பின்னால் இருக்கும் உண்மையாகும். அதாவது நாங்கள் விரல்களை சொடுக்கும் போது ஒரு சிறிய வெற்றிடம் ஏற்படுகின்றது, உடனடியாக அந்த சத்தம் கேட்கிறது, அவ்வளவுதான். ஆனால் இன்று வரை இந்த ஆராய்ச்சியில் கூட கண்டுபிடிக்காத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இப்படி விரல் சொடுக்குவது நமது உடலுக்கு நல்லதா தீங்கானதா என்றுதான். எனவே இதற்கு கூட ஒரு பதிலை விரைவில் கண்டுபிடிப்பார்கள் என்று நம்புவோம். சரி நண்பர்களே, இனி நீங்க கூறுங்க, உங்களுக்கும் விரல் சொடுக்கும் பழக்கம் உண்டா? நீங்க விரல் சொடுக்குவதற்கு காரணம் என்ன? இதற்குரிய பதிலை கீழே காமெண்ட் செக்ஷனில் எழுதிவிடுங்க. அது மட்டும் இல்லை, இன்றைய SciNirosh Show பற்றி உங்கள் கருத்தையும் எழுதிவிடுங்க, அல்லது எனக்கு Facebook, Instagram, Twitter போன்ற ஏதாவது ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் அனுப்பி வைங்க. தொடர்ந்தும் எனது SciNirosh Showவை நீங்கள் தவறாமல் பார்க்க விரும்பினால் கண்டிப்பாக எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. சரி நண்பர்களே, இதான் இன்றைய SciNirosh Show. உங்கள் அனைவரையும் இன்னும் ஒரு SciNirosh Showவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் SciNirosh.